ஏ டு ஜெட் எவ்ரிடே நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்று நமக்கு வரக்கூடிய சளி, இரும்பல், காய்ச்சல், தொண்டை கரகரப்பு இது மாதிரி வர வியாதிகளை போக்குவதற்கான அருமையான ஒரு வீட்டு மருத்துவம், ஒரு மூலிகை பானம் எவ்வாறு தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி நம்ம வீடியோவில் காமிச்சிக்க மாதிரி ஒரு ஸ்டவ்வை பற்ற வைக்கிறீங்க. இப்போ நல்லா எரிஞ்ச உடனே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைக்கிறீங்க. அடுப்பில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 200 ml அளவு பாருங்கள், நான் அந்த கண்ணாடி டம்ளரில் கரெக்டாக அளந்து தான் ஊற்றுறேன். 200 ml அளவு தண்ணீர் அதில் ஊற்றுறோம். தண்ணீர் ஊற்றி நல்லா தண்ணி சூடேறட்டும். பாருங்கள், இப்போ 200 ml தண்ணி ஊற்றியாச்சு. அந்த தண்ணியானது நல்லா சூடேறட்டும். இப்போ இந்த பருவகால மாற்றத்தினால் நிறைய பேருக்கு இந்த சளி, இரும்பல், தொண்டை கரகரப்பு இது மாதிரிலாம் வருது. அது போக்குறதுக்கு தான் இது ஒரு மூலிகை பானமாகும். இது மாதிரி பாருங்கள், வெற்றிலை 2 வெத்தலை எடுத்துக்கங்க. இந்த வெத்தலையிலையும் 2 வகை உண்டு. வெள்ளை வெத்தலைம்பாங்க, கருப்பு வெத்தலைம்பாங்க. அந்த வெள்ளை வெத்தலையை விட கருப்பு வெத்தலை தான் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் அதிகம். அந்த வெள்ளை வெத்தலையை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த காம்பு பகுதியை கிள்ளிடணும். எப்பயுமே அந்த காம்பு அந்த வெத்தலை பின்புறத்தில் இந்த நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பும் நீக்கிடுங்க. நீக்கிட்டு அந்த வெத்தலையை நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் அழுக்கு, குப்பை ஏதாவது இருக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துடுங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி அந்த வெத்தலை என்ன பண்ணுறீங்க, ஒரு 6, 7, 8 மடித்து அதெல்லாமே சின்ன சின்னதாக கிள்ளி அந்த தண்ணியில் நாங்கள் போடுறீங்க. பாருங்கள், இப்போ நம்ம தண்ணியில் போட்டோம். நல்லா அந்த தண்ணியில் அந்த வெத்தலையானது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெத்தலையில் இருக்கிற மருத்துவ குணம் அதில் இறங்குது. அடுத்து என்ன பண்ணுங்கன்னா, பாருங்கள், நான் கையில் காமிச்சிருந்தாலும் ஒரு சிறிதளவு இஞ்சி எடுத்துங்க. அந்த இஞ்சியை எடுத்து அந்த மேல் தோல்லாம் நீக்கிட்டு ஒரு கல்லில் வச்சு நல்லா இடித்து அப்படியே சும்மா பாருங்கள், அது மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் நல்லா இடிச்சிடுங்க. இடிச்சிட்டு அதை அப்படியே சின்ன சின்னதாக கிள்ளி அந்த இஞ்சி நம்ம அந்த சுடு நீரில் அதை போடுறோம். இப்போ அந்த இஞ்சி நம்ம போட்டோம். இப்போ அந்த இஞ்சும் வெற்றிலையும் 2ம் சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ என்ன ஆகுனா, அது வேகும் போது அதில் இருக்கிற மருத்துவ குணம் பூரா அந்த தண்ணியில் இறங்கிடும். பாருங்கள், இப்போ நல்லா அருமையாக கொதிச்சிட்ருக்கு. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, பட்டை நம்ம குழம்புக்கெல்லாம் வைப்போம் பாருங்கள். அந்த பட்டை ஒரு சிறிதளவு துண்டு எடுத்துங்க போதும். ரொம்ப அதிகமாக பட்டையை போடாதீங்க. சும்மா அந்த பட்டையை 2 3 ஒடிச்சு அப்படியே நம்ம அதில் போடுங்க. இப்போ அந்த பட்டையும் அதில் போட்டாச்சு. இப்போ அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறது. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் லவங்கம் எடுத்துங்க. லவங்கம் ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரு 2 3 பூ போதுமானது. 2 பூவே போதுமானது. 2 லவங்க பூவை எடுத்து அதை நல்லா கையிலே சும்மா உடச்சி அந்த லவங்கப்பூவும் அதில் போடுங்க. இந்த லவங்கத்தில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அது நம்ம தொண்டையினுடைய கரகரப்பை போக்குறதுக்கு மிக சிறந்த ஒரு மருந்தாகும். அதே நேரத்தில் நம்மளுக்கு வரக்கூடிய இரும்பல், சளி இதெல்லாத்தையுமே போக்கக்கூடியது. அடுத்தது மிளகு பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிங்க. மிளகு கொஞ்சம் எடுத்துங்க. அந்த மிளகு என்ன பண்ணுறீங்கன்னா, வேறொரு அம்மிலையோ வேறு இதில் வச்சு நல்லா இடித்து பாருங்கள், அது மாதிரி தூள் பண்ணிங்க. ஒரு 10 மிளகு போதுமானது. அந்த தூள் பண்ண தூளையும் நாம் இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அதை பொறுத்து ஒரே ஒரு சிட்டிகை அளவு போதும். மஞ்சத்தூள் ரொம்ப ரொம்ப கிருமி நாசி, ரொம்ப நல்லதுங்க. மஞ்சத்தூள் சும்மா ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் போடுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இதுக்குன்னு இல்லை, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரியான அளவில் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இப்போ அந்த மஞ்சத்தூளால் போட்டோம். எல்லாமே சேர்ந்து நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இது மாதிரி கொதிக்கும் போது அதில் இருக்கிற எல்லா மூலிகை சத்தும் இப்போ நம்மளுக்கு அந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இனிப்புக்காக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை வாங்கிக்கிங்க. ஆனால் வேறு சர்க்கரையெல்லாம் தயவு செஞ்சு போட வேண்டாம். வெள்ளை சர்க்கரை போட வேண்டாம். நாட்டு சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தேவைக்கு ஏற்ப ஒரு 2 ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா அதை கலக்கி விடுங்க. சப்போஸ் நீங்கள் தேன் கூட அதில் ஊற்றிக்கலாம். ஆனால் தேன் எக்காரணத்தை கொண்டும் சூடாக இருக்கும்போது கொதிக்கிறதுல நீங்கள் தேனை ஊற்றக்கூடாது. அதை ஒரு டம்ளரில் வடிகட்டி நல்லா ஆறின பின்னாடி, வெதுவெதுப்பான பின்னாடி நீங்கள் அதில் தேனை ஆட் பண்ணி தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் தேன் இதில் ஆட் பண்ணல. நான் நாட்டு சர்க்கரை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா
அதனுடைய அந்த நம்ம ஊருக்கு அந்த 200 ml தண்ணியானது இப்போ 100 ml அளவுக்கு வந்துருச்சு. பாருங்கப்பா, நம்ம அதை வடிகட்டுறோம். பாருங்கள், இப்போ அந்த 200 ml 100 ml ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அதை வடிகட்டிட்டோம். பாருங்கள், இதுதான் அருமையான மூலிகை பானங்க. இப்போ இது என்னன்னா, நாள்பட்ட நெஞ்சு சளி, அப்புறம் நாள்பட்ட தொண்டை சளி, நாள்பட்ட நுரையீரல் சளி, இது மாதிரி இருக்கிற எல்லா சளியும் போக்குறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாங்க. ஏன்னா இப்போ இன்றைய காலகட்டத்தில் நிறையா இந்த சுவாச பிரச்சனை இருக்குது பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ நம்ம சாதாரண சின்ன சளி தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலே நம்ம அதை பார்க்காம விட்டுட்டோம்னா நாளடைவில் அது என்னென்னா ரொம்ப பெரிய அளவில் மாறிடும். அப்போ என்ன ஆகும்னா நாம் சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டிய நிலைமை வந்துடும். இப்போ இந்த பானத்தை நீங்கள் சாப்பிட்றதுனால என்னங்கன்னா, நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் சுவாச மண்டலம் ரெண்டையுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்க இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதை நீங்கள் சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டு 1 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு மட்டும் சும்மா ஒரு 20 ml, பெரியவங்களானா ஒரு 20 ml குடிங்க, போதுமானது. அதே ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் 10 ml போதும். அதே ஒரு 5 வருஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 ml போதும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறும். அதே பாட்டு நாள்பட்ட நெஞ்சு சளி, நாள்பட்ட இரும்பல், நுரையீரல் சம்மந்தப்பட்ட கவம் அப்படிம்பாங்க, இந்த தொண்டையில் கவம் கட்டிக்கும், அது மாதிரி கவம், இது எல்லாமே உங்களுக்கு குணமாயிடும். நீங்கள் இது ரொம்ப நாள் குடிக்க வேண்டியது இல்லை. ஒரே 3 நாள் மட்டும், ஒரு நாளைக்கு ஒரு வேளை அப்படிங்கிற விதத்தில் 3 நாள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதே ரொம்ப நாள்பட்ட சளியாக இருந்தால், அப்போ 4 வருஷம் 5 வருஷம் நெஞ்சு சளி இருக்குது, அவங்களுக்கு ஆஸ்மா ட்ரபிள் மாதிரி ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நாள்பட எடுத்துக்கிட்டாலும் சரியாகும். அது மாதிரி இருக்கிறவங்க வாரத்தில் 2 நாள் மட்டும் இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கனாலே ஓரளவு அவங்களுக்கு ஒரு 48 நாளில் ஒரு மண்டலத்தில் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய சந்தேகங்களை எங்களது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த A to Z எவ்ரிடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அருகாமையில் பெல் பட்டனை அழுத்துங்க. இனி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.